வெல்கம் டு நம்ம வீட்டு திரை ரிவ்யூ. இன்னைக்கு நான் பார்த்தோம் நவுந்து போனேன் அதுக்குள்ளே வீடியோ ஆரம்பிச்சுக்கிட்டு சுரேஷ் படத்தை பார்த்தோமா வந்தோமான்னு இருக்கணும். ஊரை சுத்திட்டு வருவா அது வரைக்கும் உட்காந்துருப்பாங்களா வெறுப்பேத்திட்டு இருக்கடானா. நோ நானே தலைவன் படம் பார்க்க முடியலன்னு வருத்தத்துல இந்த என்ன கூட்டின்னு போய் இந்த ராஜா ஷாப்பை பார்க்க வச்சு இன்னும் வருத்தப்படுத்திட்டு பேசுற பேச்சா பாத்தீங்களா அவரு நவுந்து போனேன். பேசினது போதும் போய் டிஷர்ட் மாத்திட்டோம் ஆரம்பம். நோ டிஷர்ட் தானே போட்டிருக்கேன். டேய் வெறுப்பேத்தாத உள்பலியோட உட்காந்துருக்கா போய் டிஷர்ட்டை மாத்தி. நோ இங்க பாருண்ணா என்விடி போட்ட கருப்பு கலர் டிஷர்ட் தான் போட்டிருக்கேன். உங்க 4 கண்ணால நல்லா பார்த்துட்டு வீடியோ என் 4 கண்ணால தான் பாக்குறேன். சிவப்பு கலர் உள்பலியோட உட்காந்துருக்கா தயவு செய்து போ. நோ உள்பனியன் உள்ளதான் போட்டிருக்கேன். கருப்பு கலர் டிஷர்ட் போட்டிருக்கேன். எடுங்க இங்க பாரு வீடியோல உள்பலியோட எடுக்க முடியாது. தயவு செய்து போய் மாத்திட்டோம். டேய் டைம் ஆச்சுடா ப்ளீஸ்டா போய் மாத்திட்டோடா. ஐயோ நாட்டி நோ என்னடா உள்பனியன் போட்டிருக்கேன். ஏய் அதை தாண்டா நான் ஆரம்பத்துல சொல்லிட்டு இருக்கேன் நீ உள்பனின்னு போட்டிருக்கேன்னு. இல்ல நீங்க படம் பார்த்துட்டு என்ன ஏதோ இப்போ நாட்டிசம் பண்ணிட்டீங்க. ஆமா இப்போ நாட்டிசம் பண்றாங்க. போடா உள்பனியனை மாத்திரா போய். டிஷர்ட் தானே போட்டிருந்தேன். அப்பா நீ போட்டிருக்க உள்பனியனை ஊர் உலகமே பார்த்துக்கிட்டு மாத்திட்டோம். ஊர் உலகம் என் உள்பனியனை மட்டும் பார்க்கல உங்க பச்சை கலர் ஜட்டியும் சேர்த்து தான் பார்த்துட்டு இருக்கு. அது உள்ள இருக்கு. நான் வெளியே டிராக்ஸ் போட்டிருக்கேன். ஐயோ நீங்க டாக்ஸ் போடல பூ போட்ட பச்சை சட்டி தான் போட்டிருக்கீங்க. அது உலகமே பார்த்து சிரிக்க போகுது. என்ன ஊர் உலகம் சிரிக்கிறதுக்கு முன்னாடி நீங்களே சிரிச்சுக்கிறீங்களா? என்னை பொறுத்தளவுக்கு நான் டிராக்ஸ் போட்டிருக்கேன். நீ நான் ஜட்டி தான் போட்டு உட்காந்துருக்கேன்னு சொல்ற. ஆனா ஊர் உலகத்தை பொறுத்தளவுக்கு நான் ஃப்ரேமே இவ்வளவுதான். ஓ அப்ப நான் தான் ராஜா ஷாப்பா? வெல்கம் டு நம்ம வீட்டு திரை ரிவ்யூ. இன்னைக்கு நாங்க பார்த்துட்டு வந்த படம் பிரபாஸ். அவர் தான் காட்டினாரு. ஆமா எது படத்துல மாருதி டைரக்ஷன்ல பிரபாஸ், நிதி அகர்வால், மாளவிகா மோகன், சஞ்சய் தத் மற்றும் பலர் நடிச்சு ஜனவரி 9ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆன ஜனநாயகன். எதிர்பார்த்தோம் வரல. கே சாப் பரே சாப் என்ன சாப் ஏது சாப் அப்படின்னு வேற வழியே இல்லாம போன சாப் தான் ராஜா சாப். இந்த படத்தோட கதை ஒரு ஜமீன் குடும்பத்துல ஒரு தங்கப்பொட்டி வச்சிருக்காங்க. அந்த தங்கப்பொட்டி அங்க வேலை பார்க்குற ஒருத்தர் தூக்கிட்டு போயிடாப்ல. நான் அதை கண்டுபிடிச்சே தருவேன் அப்படின்ட்டு அந்த ஜமீன்தாரே களத்துல இறங்கி அவரை தேடி போறாரு. போனவரு அதாவது ஜமீன்தாரோட பொண்டாட்டி இளமையா இருக்கும் போது தேடி போனவரு அவங்களே முதுமையாயுமே இன்னும் தாத்தா வீட்டுக்கு வரல. இப்போ அந்த ஜமீன்தாரோட பேரன் முதுமை காலத்துல இருக்கக்கூடிய தன்னோட பாட்டியை தனியா விட்டுட்டு ஜமீன் பாட்டியை தனியா விட்டுட்டு இளமை காலத்துல அந்த திருடனை தேடி போய் முதுமையாகி வீடு திரும்பாத தாத்தாவை தேடி போறாப்ல. ஆனா தாத்தாவை தவிர மிச்சம் எல்லாத்தையும் தேடுறாப்ல. இளமை காலத்துல 3 பொண்ணுங்க வேற. அதாவது பல வருஷத்துக்கு முன்னாடி காணாம போன தாத்தாக்கு ஒரு செட்டப் கிடையாது. அவரை தேடி போய் கொஞ்ச நாள் தான் இருந்துருப்பாப்ல. அவருக்கு 3 செட்டப். அதுவும் எப்ப வரும் ஏன் வரும்னு நமக்கே தெரியாது. இந்த மாதிரி பல செட்டப்புகள் படத்துல இருக்கு. அதெல்லாம் என்னென்ன செட்டப், அதெல்லாம் எப்படி நிறைவேறுது, எல்லாம் என்ன மாதிரியான ஒரு கன்க்ளூஷனை கொடுக்குறாங்க. அதுதான் சார் இந்த ராஜா சாப் படத்துல. ஹாரர் இருக்கு, காமெடி இருக்கு, ஃபேண்டசி எலிமெண்ட் இருக்கு, அட்வென்ச்சர் இருக்கு, இப்படிதான் போய்கிட்டே இருக்கு. ஆனா எதுவுமே நம்மளுக்கு ஒர்க் அவுட் ஆகல. கடைசியில பார்த்தா திடீர்னு பார்த்தா ஹிப்னாட்டிசம்ன்றாங்க. அதுவும் ஒரு அளவும் புரிய மாட்டேங்குது. இன்னும் உங்களுக்கு புரியல? அதான் நல்லா ஹீரோயினோட இப்பெல்லாம் காமிச்சாங்களே, நீங்க நோட்டீஸ் பண்ணல? ஓ அதனாலதான் அது ஹிப்னோட்டிசமா? ஆமா ஹிப்னோட்டிசம். இப்ப இந்த சிறை படம் எல்லாம் பார்த்தோம்லன்னா அதுல ஒரு சீன் எல்லாம் பார்க்கும்போது ஆனா ரொம்ப லைவ்லியா இருந்துச்சுன்னா அப்படின்லாம் ஷேர் பண்ணுவோம்ல. அந்த மாதிரி எனக்கு இந்த படத்துல இல்லாத மாதிரி ரொம்பவே ஃபீல் ஆச்சு. ஆர்டிபிஷியலா இருந்துச்சு. ஆனா ஒரு சில சீனுக்குலாம் சே நம்ம கொஞ்சம் அந்த இடத்துல லைவா இருந்திருந்தா நல்லா இருந்திருக்குமே அப்படின்லாம் தோணுச்சுங்க அந்த படத்துல. அப்படி என்ன சீனு? மாளவிகா மோகன் வராங்கல்ல, அதானே அந்த ஹிப்பு சீனு.
அதெல்லாம் இருந்திருந்தா இன்னும் கொஞ்சம் கனெக்டிவா இருந்திருக்குமே அப்படின்னு தோணுச்சு. காஜி சாப் இது ராஜா சாப், ஆனா நல்லா இருந்துச்சு. மாலை கதனை நான் கூட செம்மையா நான் கூட சீரியஸா தான் போய்கிட்டு இருக்கேன் அந்த சீனு. டக்குன்னு ஒரு இடுப்புல வந்து வளைவு சுழிவுலாம் பார்த்துட்டு இருப்பாப்ல. ஆமா ஏன்பா அதெல்லாம் பண்ற அப்படின்னு போது அவங்களே சொல்லிப்பாங்க, ஹீரோயினுக்கு மூட மாத்துறாரு, பயத்துல இருந்து அவர் வேற மூடு கொண்டு போறாரு அப்படின்னு. அவங்க ஒரு ஆல்ரெடி தியேட்டர்ல இருந்தவள மூடு மாதிரி வெளியே போயிட்டு தியேட்டர்ல இருந்த எல்லாவனுக்கும் ஒரே மூடு தான். நீங்க படத்துல என்ன மூடு காமிச்சாலும் தியேட்டர்ல இருக்கிற எல்லாருக்கும் ஒரே மூடு தான், வெறுப்பு. ஏன்டா உள்ள வந்தோன்ற வெறுப்பு. எனக்கு வந்து இந்த ராஜா சாபுன்ற இந்த படத்தை பார்த்துட்டு வெளியே வரும்போது இது நிறைய படம் பார்த்த ஃபீல் இருக்கு. சுந்தர் சியோட அந்த அரண்மனை சீரிஸ் ஃபுல்லா பார்த்த மாதிரி இருக்கு. முனி, காஞ்சனா, அப்புறம் இந்த தில்லுக்கு துட்டு, இந்த நுண்ணு இங்கிலீஷ் படம்னா அது நன்னுடா வெண்ண, அதான் அந்த இதை புடிச்சுக்கிட்டு வரும்ல அப்படின்ட்டு. அந்த கூட இதுலயுமே நிதி அகர்வால் ஹீரோயின் வந்து நன்னாதான் வருவாங்க. ஒருவேளை அவங்களும் ஒரு கட்டத்துல பேயா வருவாங்களான்னு நினைச்சேன். ஆமா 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 வரல, அவங்க அழகா தான் காமிச்சிருந்தாங்க. நம்மளே ஏற்கனவே ஜனநாயகம் ரிலீஸ் ஆகலன்ற வருத்தத்துல தேட்டருக்கு போறோம். அங்க நம்மளை சந்தோஷப்படுத்தலாம் பரவாயில்ல, ஏன்டா தேட்டருக்கு வந்தீங்க மேற்கொண்டு வருத்த தான் படுத்துறாங்க. இல்ல ஆல்ரெடி நீங்க சொன்ன மாதிரி தமிழ்நாடு ஏன் ஒட்டுமொத்த இந்தியாவே படம் வரலன்ற வருத்தத்துல தான் இருக்கும். ஏன் வேர்ல்டு? ஆமா, நெதர்லாந்து, மலேசியாலாம் வேர்ல்டு தானே, வேர்ல்டு தானே இல்லையா? அதாவது அங்கங்கதான் வருத்தம், மொத்தமா வருத்தம் இல்ல, அங்கங்கதான் அங்கங்கதான். நல்லா தோசை ஊத்துறாருல, எனக்கு வருத்தம்ப்பா. எனக்கு அந்த வருத்தம் இருக்கு. அந்த வருத்தத்தை அப்படியே ஓரங்கட்டி வைப்பான். இந்த படத்தை ஆரம்பத்துல இருந்து சுத்தமா நம்மளால கனெக்டே ஆக முடியல. எவனோ ஒருத்தன் ஆளை பார்க்க போய் செல்ஃபி எடுக்க போய் அதுல தாத்தா மாட்டி, அதுக்கப்புறம் இவங்க அங்க போறது, பஸ்ல போறது, அங்க வந்து மாளவிகா மோகன் யதார்த்தமா மீட் பண்ணன்னு, இப்படி யதார்த்தமா பல விஷயங்கள் நடக்குது. அதுல பதார்த்தமா நம்ம ஹீரோஸ்ல வேலைகளும் பாக்குறாப்புல, லவ் பைட்லாம் வேற கடிச்சு விடுறாப்புல. இது எல்லாமே யதார்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா லவ் பைட் மாதிரியா இருந்துச்சு. ஏதோ எலி பிராண்டி எல்லாமே கோஇன்சிடென்ஸ்ன்ற மாதிரி சொல்லிட்டு கடைசியில அதுக்கு ஒரு ரீசன் சொல்றாங்க. இல்லப்பா அதெல்லாம் கோஇன்சிடென்ஸ் இல்ல, எல்லாமே பிளான் அப்படின்ட்டு. ஆனா அது நம்ம இங்க பார்க்கும்போது தெரியுது இதெல்லாம் யதார்த்தம் இல்லப்பா, என்னப்பா நடக்குது இங்க அப்படின்றது. இதையாச்சும் கொஞ்சம் யதார்த்தமா சொல்லியிருக்கலாம். ஆனா பதார்த்தத்துல மட்டும் கரெக்டா இருந்தவங்க அந்த யதார்த்தத்தை விட்டுட்டாங்க. இப்ப அந்த செல்ஃபில தாத்தா மாட்டல, டிக்கெட் எடுத்துட்டு போற நம்ம தான் தியேட்டர்ல மாட்டிக்கிட்டோம். மொத்தத்துல இந்த வீடியோட ஆரம்பத்துல நாங்க பண்ண அந்த ஹிப்னாட்டிசம் உங்களுக்கு கர்மமா இருந்துச்சுன்னா இந்த படமும் உங்களுக்கு அப்படி ஃபீல் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்ல நீங்க அதையே பயங்கரமா ரசிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க தான் இந்த ராஜா சாப்கான அக்மார்க் ஆடியன்ஸ். ஸோ தேட்டருக்கு போய் படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. குடும்பமா வாங்க, குழந்தையோட போங்க. குழந்தையா படத்தை தாண்ட போறாங்க இல்லடா, குடும்ப குழந்தையோட வாங்க, உங்க குழந்தைய திரும்ப கூட்டிட்டு போங்க. உங்க குழந்தைய தான் கூட்டு போக முடியும். ஊரா குழந்தைய கூட்டு போனா அது கிட்னாப். ஐயா நான் கொஞ்சம் ஹிப்னாட்டிசிக்கா ஆயிட்டேன் ஐயா. இப்ப கூட பனியன் போட்டுக்கிற மாதிரி தாண்டா இருக்கு. நோ, கருப்பு டிஷர்ட் போட்டிருக்கேன், உங்களுக்கு கண்ணு தெரியல. உங்களுக்கு இப்போ சொல்றேன், நீங்க படம் பார்த்த ஹிப்னாட்டிசில இருக்கீங்க. இப்ப என் ஹிப்பு தெரியுதா?